சரி ஃப்ரெண்டு ஊருக்கு போயிட்டமேன்னு சொல்லிட்டு உருப்படியாக எதாவது பண்ணலான்னு சொல்லி அவங்ககிட்ட அவனை அடித்து பிடிச்சி தேடி கண்டுபிடுறா அப்படின்னு சொன்னோடனே அவன் எங்களை வந்து கூட்டிகிட்டு போன இடம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இடம். ஆனால் அதுக்கு போகிற வழியில் நடுவில் ரோட்டை நிறுத்தி மச்சான் எல்லோரும் இந்த கல்லை வந்து தட்டி பாருங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கல்லை காமிச்சு இதில் தான் சவுண்ட் வரும்னு சொல்லிட்டு ஊர் ஏமாத்திருந்தான் எங்கள் ஃப்ரெண்டு. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஊர் மக்களும் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்னு கொடுத்த பில்டப் இருக்குது. அச்சோ பயங்கரமான இடமாச்சு, அதெல்லாம் நீங்களால் ஏற முடியுமா தம்பி அப்படி இப்படின்னு செம்மையாக பில்டப் கொடுத்தாங்க. அப்படியே ஒரு பல கிலோமீட்டர்கள் வந்து வண்டியை ஒரு இடத்துல விட்டு நாங்கள் நடந்து வந்ததுக்கப்புறம் மச்சான் இன்னும் எவ்வளோ தூரம் தாண்டா போகணும் அப்படின்னு வந்து நாங்கள் கேட்டோம். அதுக்கு அவன் வந்து நக்கலாக பதில் சொன்னான். அப்படியே சொல்லி எங்களை ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டான் எங்கள் ஃப்ரெண்டு. பாவம் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி வந்தான். கடைசியாக ஒரு வழியாக எப்படியோ அபாடான்னு இருந்துச்சு எங்களுக்கு அந்த ஃபால்ஸை ரீச் ஆனோன்னே. இது தவிர இதுக்கப்புறமும் நாங்கள் இன்னொரு ஃபால்ஸை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ அது ஃபுல்லாத்தையும் நான் வந்து என்னோட சேனலில் நான் ஃபுல் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.